இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 3/11/2025 ஐப்பசி 17 நவம்பர் திங்கட்கிழமை. இன்று திரியோதசி உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்று பிரதோஷ நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:15 10:15 வரை, மாலை 7:30 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மறதி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் பாராட்டு, கடகம் சாதனை, சிம்மம் சந்தோஷம், கன்னி குழப்பம், துலாம் ஊக்கம், விருச்சிகம் ஜெயம், தனுசு நலம், மகரம் பெருமை, கும்பம் பயணம், மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.